வாழைப்பூ கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஹோல் ஸ்பைசஸ் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு, க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி 2யும் போட்டுக்கலாம். போட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வாழை நாரை வச்சு கட்டிக்க போகிறோம். இந்த கோலா உருண்டை பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் சைடில் ரொம்பவே ஃபேமஸான ரெசிபி. மட்டனில் பண்ணுவாங்க யூஸ்வலாக. நம்ம இன்றைக்கி வாழைப்பூவில் பண்ணியிருக்கிறோம். எல்லா உருண்டையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒன்றா இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு 2 சைடும் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிரும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பை.